ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ஒரு புது கெஸ்ட் வந்திருக்காங்க. யாருன்னா இந்த குட்டி குருவியும் அதுக்கப்புறம் இந்த லவ் பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ தான் உள்ளே வந்தோம் நாங்கள் இந்த கூண்டு வாங்கிட்டு. சரி, பாப்பாக்கு இவங்களுக்கு ஒரே சந்தோஷமாகிடுச்சு இந்த குருவிலாம் பார்த்தது. ஆக்சுவலாக வரும்போது ரொம்ப பயத்தோடு வந்தாங்க இவங்க 2 பேருமே. இப்போ பார்த்தா ஜாலியாக விளையாடுறாங்க. பட் இன்னும் நான் ஃபுட்டு போடல. எனக்கு கொஞ்சம் திறந்து விட்டால் பறக்குமோன்ற ஒரு பயத்தோடு இருக்குது. ஸோ அதுக்காக இப்போ இனிமேல் தான் போடணும். கொஞ்சம் தண்ணியும் ஃபுட்டும் வைக்கணும். அப்புறம் இந்த லவ் பேர்ட்ஸ் 2 பேரும் பார்த்திங்கன்னா பயத்தோடு இருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்கிறதுனால அவங்களுக்கு என்னன்னே தெரியல, முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. வண்டியில் வரும்போதெல்லாம் ஜாலியாக தான் அப்படியே சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு ஒரே ஜாலியாக வந்தாங்க. பட் இங்கே வந்த உடனே வீடு ஏதோ புதுசாக இருக்கிறதுனால பயப்பட்டுருக்காங்க. பாப்பா செட் ஆகிடும், 2 நாள் செட் ஆகிடும்னு நினைக்கிறேன். இந்த மேடம்க்கு பசி எடுக்குதுன்னு நினைக்கிறேன். அப்பப்போ போய் இந்த தண்ணி பானை, இந்த பாக்ஸ் வச்சுருக்கோம் தண்ணிக்கு, அதையும் இதையும் எட்டி பார்த்துட்டு வராங்க. பாவமாக இருக்குது. இன்னும் நான் எதுவும் பண்ணலை. ஸோ வந்தோன்னே ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கலாம். 2வது எனக்கு இது பறக்குதா கொஞ்சம் பயமாக இருக்குது. நானே கொஞ்சம் பயப்படுவேன். ஸோ இனிமேல் தான் போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணேன். தேங்க்யூ ஸோ மச். பாய்.